Hi friends, welcome to Kitchen Tips in Tamil. இன்னைக்கு வீடியோல என்ன டிப்ஸ் பார்க்க போறோம்னு பார்க்கறீங்களா? ஆமாங்க, நம்ம வீட்ல நகை கடையில கொடுத்த இந்த handbag பர்ஸ்லாம் நிறைய இருக்கும். சோ அதுல பிரிண்ட் இருக்குறதுனால நம்ம யூஸ் பண்ணாம அப்படியே வச்சிருப்போம். சோ அந்த பிரிண்ட் எப்படி நாம ஈஸியா ரிமூவ் பண்றது அப்படினு பார்க்கலாம். நம்ம வீட்ல இருக்க இந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணி தாங்க அந்த பிரிண்ட்டை நம்ம ஈஸியா ரிமூவ் பண்ணலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா டெட்டால் தாங்க. சோ கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இந்த டெட்டால் இருக்கும். டெட்டால் அரை மூடி எடுத்துக்கோங்க. இந்த அரை மூடி இருந்தா போதுங்க. எவ்வளவு பெரிய ஹேண்ட்பேக்கா இருந்தாலும் பர்ஸா இருந்தாலும் ஈஸியா அந்த பிரிண்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ half மூடி வந்து நான் ஊத்தி வச்சிருக்கேன். ஒரு பழைய டூத் பிரஷ் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா தொட்டுட்டு தேய்ச்சி பாருங்க. ஒரு 2 நிமிஷம் தாங்க தேய்ச்சா போதுங்க. ஈஸியா அந்த பிரிண்ட்டை ரிமூவ் பண்ணிடலாம். நல்லா அந்த டெட்டாலை வச்சு நல்லா பிரஸ் பண்ணி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா நீங்கள் அந்த இடத்துல தேய்ச்சிட்டே இருங்க. 2 minutes போதுங்க. நீங்களே பார்ப்பீங்க மேஜிக் மாதிரி க்ளீன் ஆகிடும். உங்கள்கிட்ட நெயில் பாலிஷ் ரிமூவர் இருந்தால் அதில் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். லைட்டாக தொட்டு தேய்ச்சாலே போதும், உடனே போயிடும். சப்போஸ் இல்லாதவங்க இந்த மாதிரி டெட்டால் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு இதை க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிற பாருங்கள். இப்போ நான் தேய்ச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். உங்களுக்கே நல்லா தெரியும் எந்த அளவுக்கு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இது வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரிண்ட் இருக்கிறதுனாலே ஒரு சிலர் வந்து இந்த ஹேண்ட்பேக் பர்ஸை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. அது பார்க்க என்ன தான் அழகாக இருந்தாலும் அந்த நேம் இருக்கிறதுனால கொஞ்சம் தயக்கமாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டேன். தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள், சுத்தமாக உங்களுக்கு அந்த பிரிண்ட் இருந்த அடையாளமே தெரியாது. நல்லா ரிமூவ் ஆகிட்ருக்கும். இதை நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட்டில் கூட பர்ஸ் வச்சுருப்பீங்க. இது பார்க்க லெதர் பர்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இதில் ஈஸியாக போயிடுது, வெல்வெட்டில் போகாது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு வெல்வெட் பர்ஸையும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இந்த வெல்வெட் பர்ஸையும் நீங்கள் இந்த மாதிரி ப்ரஷில் லைட்டாக தொட்டுட்டு க்ளீன் பண்ணாலே போதும். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. முதல்ல நம்ம க்ளீன் பண்ண அந்த பர்ஸை விட இந்த வெல்வெட் கிளாத் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு. லைட்டாக வச்சு தேய்ச்சாலே மொத்த பிரிண்ட்டை ஈஸியாக ரிமூவ் ஆகிடுது. ஸோ உங்ககிட்ட இந்த மாதிரி வெல்வெட் கிளாத்தாக இருந்தாலும் சரி, லெதர் பேக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி டெட்டால் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக அந்த பிரிண்டெல்லாம் ரிமூவ் ஆகிடும். இதே மெத்தடை நீங்கள் குழந்தைங்களுடைய ஸ்கூல் பேக் கூட ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஸ்கூல் பேக்கில் இருக்கிற அந்த பிரிண்ட்டு, லேப்டாப் பேக்கில் இருக்கிற அந்த பிரிண்டெல்லாம் போகணும் அப்படின்னாலும் இந்த டெட்டாலை ட்ரை பண்ணுங்கள். இது பேக்கு மட்டும்தான் இல்லைங்க, பிளாஸ்டிக் பாக்ஸோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டில் எதுலையாச்சும் பிரிண்ட் போகணும் அப்படின்னாலும் இந்த டெட்டாலை யூஸ் பண்ணலாம். நல்ல ஒர்க் ஆகும். பிளாஸ்டிக் பாட்டிலில் ஏதாச்சும் பிரிண்ட் இருக்குது, இல்லை ஸ்வீட் பாக்ஸில் இருக்கிற பிரிண்ட்டை கூட ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டெட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு பிளாஸ்டிக் பாட்டிலில் எப்படி நம்ம பிரிண்ட்டை ரிமூவ் பண்ணுறதுன்ட்டு நான் போட்டு காமிக்கிறேன். அண்ட் இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஒர்க் ஆச்சா இல்லைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.